ஒரு அமைதியான இரவு. அனைவரும் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தனர். ஆனால் சிறிய நட்சத்திரம் ட்விங்கிளால் தூங்க முடியவில்லை. அது கண்களை மூடி முயன்றது, ஆனால் அதனால் தூங்கவே முடியவில்லை. அவற்றிற்குள் சிறிய அழகான நட்சத்திரம் ஒன்று இருந்தது. அதன் பெயர் ட்விங்கிள். எல்லா நட்சத்திரங்களும் இனிமையாக தூங்கத் தயாரானது. ட்விங்கிளுக்கு மட்டும் தூக்கம் வரவே இல்லை. அது தனது சிறிய கண்களை தேய்த்து கொண்டு மெதுவாக கேட்டது, எனக்கேன் தூக்கம் வரவில்லை? வருத்தப்படாதே, கண்ணை மூடி தூங்கு. ஆழமாக மூச்சை இழுத்துவிடு, எல்லாம் நன்றாக இருக்கும். ட்விங்கிள் நிலாவின் வார்த்தைவை கேட்டது. அது மெதுவாக கண்களை மூடியது. ட்விங்கிள் அமைதியாக இனிய கனவுகளுடன் தூங்கிவிட்டது. வானத்தில் இருந்த எல்லா நட்சத்திரங்களும் மகிழ்ச்சியாக மினிய இரவு செல்லக்குட்டிகளே, இனிய கனவுகள் காணுங்கள்.